வெல்கம் பேக் யுவர் சேனல். இப்போ நம்ம ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாப்பிங் பண்ணுற மக்கள் பார்த்தீங்கன்னா அதிகரிச்சுட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப விலை அதிகமாக இருக்குது. அதே ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு அமேசான், ஃப்ளிப்கார்ட் இதே மாதிரி எக்கச்சக்க ஆன்லைன் ஷாப்பிங்கில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஷாப்பிங் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க மக்கள். அதை எப்படி ரிட்டர்ன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில மொபைல் ஹெட்செட்டு இல்லாட்டி இதே மாதிரி நிறையா சின்ன சின்ன பொருளை பார்த்தீங்கன்னா நம்ம ரிட்டர்ன் ஆப்ஷன் கொடுத்தோமே நம்மளுக்கு டெலிவரி பண்ண காயை பார்த்தீங்கன்னா மறுபடியும் அமேசான்லேருந்து மறுபடியும் டெலிவரி பண்ணவரே வாங்கிக்கிடுவார். இதுதான் பார்த்தீங்கன்னா நடந்துக்கிருக்கு ரிட்டர்ன் பொருள். அதே பெரிய பொருளாக சில பேர் வாங்க பார்க்குறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பேட்ரி இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு தம்பிள்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டி யூபிஎஸ் இன்வெர்டராக இருக்கட்டும், இதே மாதிரி எக்கச்சக்க பெரிய பொருள் இப்படி ஆர்டர் பண்ணும்போது அதை அமேசான்லேருந்து பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக தான் நம்மளுக்கு வரும். அந்த கொரியர்காரர் பார்த்தீங்கன்னா நம்ம டெலிவரி பண்ணும்போதே சைன் வாங்கிட்டு நம்மகிட்ட கொடுப்பாரு. இதுதான் நடக்கும். அந்த பொருளில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா நம்ம எப்படி ரிட்டர்ன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமேசான் பேஜில் போய்ட்டு நீங்கள் ரிட்டர்ன் அனுப்புனீங்கன்னு பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆப்ஷனில் கொடுத்தமே ஒரு அட்ரஸ் கொடுக்கும். அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் ஃப்ரம் இதெல்லாம் போட்டுட்டு இதே மாதிரி நீங்கள் மறுபடியும் பேக்கிங் பண்ணிவிட்டு கொரியர் மூலமாக அனுப்பிவிடுங்க, உங்களுக்கு பணம் ஏறிடும் அப்படின்னு அமேசானில் சொல்லுவாங்க. அதை நம்ம எப்படி அனுப்புறது, அதை அனுப்புன பிறகு நம்ம பணம் ரிட்டர்ன் வந்துடுதா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். ரிட்டன் யுவர் இன்சென்ட் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு டிக்ளரேஷன் லெட்டர் இருக்கும், அப்புறம் ரிட்டன் மெயிலிங் லேபிள் இருக்கும். இதை பூரா நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுக்கணும். கீழே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஒரு கோட் நம்பர் மாதிரி இருக்கும், அதையும் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுக்கணும். நீங்கள் எடுக்க வேண்டிய இந்த 3 தான் நம்ம பிரிண்ட் அவுட் எடுக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது அவுட் சைடு இருக்குது ரிட்டன் த பேக்கேஜ், மேலே இதை ஒட்டுறது. இதே இன்சைட் த பேக்கேஜ்ன்ட்டு இருக்குது, இது உள்ளே பெட்டிக்குள்ளே நம்ம கட் பண்ணி ஒட்டணும். இந்த கோடு தான் பார்த்திங்கன்னா அவங்க அமௌண்ட் ரிட்டன் நம்ம ஏற்றுறதுக்கு உதவும். அதை எப்படி அனுப்பலாம் அப்படின்னு பாருங்கள். நான் பேக்கேஜ் ரெடி பண்ணிட்டேன். உள்ளே ஒரு பெட்டியில் பார்த்திங்கன்னா அந்த பின்கோடை நான் கட் பண்ணி அதை உள்ளே ஒட்டியிருக்கேன் பாருங்கள். ஏன்னா இந்த கோடை வச்சு தான் ஆக்சஸ் பண்ணி நம்ம ரிட்டர்ன் பண்ணவே நம்ம அமௌண்ட்டு நம்ம அக்கௌண்ட்டுக்கு ஏறிக்கிறோம். ரெண்டாவது இது மேலே ஒட்டுறது, அதை மட்டும் ஃப்ரம்மு டூ அவங்களே கொடுத்துட்டாங்க. இந்த லெட்டரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சைன் பண்ணணும், யுவர் சின்சியர்லின்னு சொல்லிட்டு சைன் போடணும். அதை எதிர்பார்க்குறாங்க. அமேசான் ரிட்டன் ஐடி அந்த கொடுத்துருக்காங்க, அவங்களே கொடுத்துருக்காங்க. அதை கட் பண்ணி இப்படி ஒட்டிட போகிறோம் அந்த அட்டைப்பட்டி மேலே. இது ஸ்மார்ட் அண்ட் அந்த இன்வெர்ட்ரு சோலார் இன்வெர்ட்ரு ஆர்டர் பண்ணது, அது ஒர்க் ஆகிறதுனால ரிட்டன் நான் கொடுக்குறேன். அதுக்கு நம்ம இப்படித்தான் ஒட்டி இதுக்கு மேலே நம்ம ஒட்டி வச்சிட்டோன்ட்டா பேக்கேஜை இந்த கொடுக்குறதுக்கு கரெக்ட் ஆகிடுச்சு. ஃப்ரமில் உங்கள் அட்ரஸ் எழுதிக்கங்க. கொரியர் ஆஃபீஸ் போய் இதை நீங்கள் அனுப்பி விட்டிங்கன்னா டைரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் நம்மளுக்கு டெலிவரி பண்ண ரெக்கே பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கே இந்த ப்ராடக்ட் போயிடும். போன பிறகு நம்மளுக்கு அமௌண்ட்டும் ரிட்டர்ன் ஏறிக்கிறோம். இதுதான் ப்ராசஸ். உங்களுக்கு ஒன்றும் பயமாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட்டு எனக்கு ஏறி இருக்கு பாருங்கள், 14,903 ஏறிடுச்சு. எப்படி கஸ்டமர் கேர்ட்ட தமிழில் கான்டாக்ட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா அமேசான் ஆப்பில் போயிட்டு கஸ்டமர் சர்வீசஸ்ன்னு போனீங்கன்னா கீழே டாக் டு அஸ் அப்படின்ட்டு இருக்கும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா இந்த டிவைசஸ்ன்னு இருக்கும். ஏதாவது டிவைசஸில் செலக்ட் பண்ணி நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். தமிழ், ஹிந்தி, தெலுங்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அமேசானில் ஒரு யூபிஎஸ் வாங்கியிருந்தேன், அதை இப்படி ரிட்டர்ன் போட்டுட்டேன். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமௌண்ட் எனக்கு ஏறிடுச்சு. ஆனால் நீங்கள் அடிக்கடி இதே மாதிரி நல்லா இருக்க பொருளை கூட ரிட்டர்ன் பண்ணிங்கன்னா உங்களோட அக்கௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க. அப்புறம் உங்களால் ரிட்டர்ன் பண்ண முடியாது, பொருளையும் வாங்க முடியாது அந்த அக்கௌண்ட்டில்.
இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பொருள் வந்து வாங்குகிறோம், அது வந்து கொஞ்சம் ரிப்பேராக இருக்குது, அது வந்து சரியாக வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னு வந்து நம்ம வந்து ரிட்டர்ன் பண்ணோம்னா நம்மளுக்கு உடனே பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து ஏறிடுது. நீங்கள் கன்ஃபார்மாக பார்த்தீங்கன்னா அமேசானில் பெரிய பெரிய பொருள் நான் வந்து வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாங்கலாம், தைரியமாக வந்து வாங்கலாம். அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா 100% வந்து கேரண்டியாக வந்து இருக்குது, ரிட்டர்ன் அமௌண்ட்டும் வந்து வந்துடும். அதே ஒரு பொருளை வந்து நீங்கள் ரிட்டர்ன் வாங்கும்போது ரொம்ப டேமேஜ் ஆகி நீங்கள் வந்து அப்படியே அதில் வச்சு ரிட்டர்ன் பண்ணிங்கன்னா அந்த பணம் வந்து ஏறுறது வந்து ரொம்ப வந்து டிலே ஆகும். அந்த தவறை மட்டும் வந்து செய்யாதீங்க. அவங்களே பேக்கேஜ் வந்து கொண்டு வரும்போது சில டேமேஜ் இருந்துச்சோ பொருள் ஒர்க் ஆகலைன்னா மட்டும் ரிட்டர்ன் பண்ணுங்கள். உங்கள் பணம் வந்து 100% கேரண்டியோடு உங்களுக்கு வந்து சேரும் உங்கள் அக்கௌண்ட்டில். இதுதான் பார்த்தீங்கன்னா அமேசான் அந்த ஃப்ளிப்கார்ட். இதில் வந்து கொஞ்சம் பயப்பட தேவையில்லை. ஏன்னா கொரியர் மூலமாக வந்து நம்ம வந்து ரிட்டர்ன் பண்ணுறோம், நம்ம பணம் எப்படி ஏறும் அப்படின்னு வந்து சொல்லுவீங்க. அதுக்கு நீங்கள் கஸ்டமர் கேர் பார்த்தீங்கன்னா தமிழில் ஆல் லாங்குவேஜ்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்ஷனும் நீங்கள் சைடில் பார்ப்பீங்க. இதே மாதிரி நீங்களும் செலக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேர் கூட ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள உங்களால் பேச முடியும். அவர்கிட்ட பேசி நான் வந்து ரிட்டர்ன் பண்ணிவிட்டு இத்தனை நாள் ஆகுது, எனக்கு வந்து அமௌண்ட் வந்து ஏறலை அப்படின்னு வந்து சொன்னீங்கன்னா அவங்க வந்து அந்த கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டு ரிக்வெஸ்ட் பண்ணி உங்களுக்கு வேகமாகவே வந்து வாங்கி தந்துடுவாங்க. நீங்கள் கொரியருக்கு வந்து அனுப்புகிற பணம் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு நான் வந்து 2170 ரூபா வந்து அனுப்புனேன். அந்த பணம் பார்த்தீங்கன்னா எனக்கு கூடிய சீக்கிரத்தில் வந்து அதே மாதிரி பொருளுக்கும் ரிட்டர்ன் காசும் ஏறிடுச்சு. நான் கொரியர் சார்ஜும் வந்து எனக்கு ரிட்டர்ன் வந்து ஏறிடுச்சு. எனக்கு எந்த ஒரு அமௌண்ட்டும் வந்து அவங்க பிடிக்கலை. நான் வந்து பொருள் வந்து டேமேஜ் ஆயிருந்துச்சுன்னு தான் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணி நான் ரிட்டர்ன் அனுப்பிவிட்டேன். எனக்கு ஃபுல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஏறிடுச்சு. இது மூலமாக பார்த்தீங்கன்னா பெரிய பொருளும் உங்களால் வந்து ஷாப்பிங் பண்ண முடியும் ஆன்லைனில். ஆஃப்லைன்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த பொருளை பார்த்தீங்கன்னா விலை வந்து கேட்டு பாருங்கள். ரொம்ப அதிகமாக இருக்குது, எனக்கு வந்து ஆன்லைன்லேயே நான் ஷாப்பிங் பண்ணிக்கிறீங்களா, தைரியமாக வந்து நீங்கள் ஷாப்பிங் பண்ணலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்து சொல்கிறேன். ஏன்னா நான் ஏற்கனவே வாங்கி நான் ரிட்டர்ன் பண்ணியிருக்கேன். அதனால தான் வந்து இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். இதே மாதிரி ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு பயம் வந்து இருக்கும். அந்த பயத்துக்காக தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். எல்லா விதத்துக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துருச்சுன்னா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. தேங்க்யூ.